இன்னைக்கு மைசூர்ல இருக்க மைசூர் ரயில் மியூசியம்க்கு தான் வந்திருக்கோம். இது ஒன் ஆஃப் த ஃபேமஸ் ரயில்வே மியூசியம். 1979ல இந்தியன் ரயில்வேஸால ஆரம்பிக்கப்பட்டது. நியூ டெல்லியில வந்து 1977லே வந்து ஃபர்ஸ்ட் ரயில் மியூசியம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் மியூசியம். நம்ம இந்தியால இது வந்து செகண்ட் மியூசியம். இங்க உள்ள என்ன இருக்குன்னா அவுட்டோர் டிஸ்பிளேல வந்து ஓல்டு ஸ்டீம் இன்ஜின்ஸ் மாடல்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கிட்ஸை கவர்ற வகையில ஒரு டாய் ட்ரெயின் ரைடும் இருக்கு. உள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. இங்க அடல்ட்ஸ்க்கு வந்து 50 ரூபீஸும் கிட்ஸ்க்கு வந்து 20 ரூபீஸும் சார்ஜ் பண்றாங்க.